ஹலோ, இன்றைக்கி நம்ம 2 அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஜூஸர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு இது பார்த்தீங்கன்னா அது அமேசானோட பேக்கேஜ் மாதிரி இருக்குது. ஆனால் அமேசான் கிடையாது, இது ஸ்லர்ஷ் அப்படின்ற ஒரு வெப்சைட்லேருந்து வாங்கியிருந்தோம். இது நாங்கள் ஆஃபரில் வாங்கியிருந்தோம். ஆக்சுவல் ரேட் பார்த்திங்கன்னா 899, 699க்கு வாங்கியிருந்தோம். கலர் பார்த்திங்கன்னா பேபி பிங்க் கலரில் இருந்துச்சு. அது ஏதோ வாட்டர் பாட்டில் மாதிரி இருந்தது, யூஎஸ்பி சார்ஜரோடு இருந்தது. நான் ஜூஸ் பண்ணி காமிக்கலான்னு நினச்சேன், ஆனால் எங்கள் அம்மா வீட்லேயே நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் நான் கண்டிப்பாக ஜூஸ் பண்ணி காமிக்கிறேன். இதில் எப்படி இருக்குன்னு, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இன்னும் இது செக் பண்ணல எப்படி இருக்குன்றத. பார்க்குறது ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, பயங்கர லைட் வெயிட்டாக தான் இருந்தது. இது அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க்கை ஷேர் பண்ணுறேன், அது வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மிட்டன் ஆப்லேருந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்ததால் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளம்மோட பாடி மிஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐலைனர் ஒன்று வாங்கியிருந்தேன். தேர்டு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் வாங்கியிருந்தேன். அடுத்தது பாத் அண்ட் ஷவர் ஜெல் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் பார்த்திங்கன்னா குட்டி பாட்டிலில் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நான் அதை எப்படின்றத நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஷியா பட்டர் இருக்கிறதால நம்மளுக்கு நல்ல ஒரு நரிஷ் கொடுக்கும். எனக்கு ட்ரை ஸ்கின் இருக்கிறதால போட்ட உடனே நல்லா ஜெல் ஆயிடுச்சு ஸ்கின்னோட. நல்லா பார்த்திங்கன்னா அந்த ஐலைனர் காமிச்சிருக்கேன், பயங்கர ஒரு கிளிட்டரி ஒரு ஃபினிஷோடு இருக்குது. பார்த்திங்கன்னா பென் மாதிரி இருக்குது. டிப்பு பார்த்திங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. இதுதான் அந்த வெப்சைட்டு, இப்படி தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், நிறைய ட்ரையல் பாயிண்ட்ஸ் இருக்குது. அண்ட் எனக்கு நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணதால் எனக்கு அது 0 பாயிண்ட்ஸ்னு காமிக்குது. நான் வேறு ஒரு மொபைல்லேருந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ப்ளம்மு, பில்கிரிம்மு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, மாமாவத்தோடது இருக்குது. ஸோ உள்ளே போய் செக் பண்ணிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 1 பாயிண்ட்டு 2 பாயிண்ட்டு. அடுத்து நம்மளுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கும் நான் ஷேர் பண்ணுறேன். அண்டு நான் இதில் என்னோடய கோடும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிறத பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய கோடு, ஸ்மிட்டனோட கோடு. வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ்குள்ளே எவ்வளோ இது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது நம்மளுக்கு முக்கியமான விஷயம் 199 கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்மிட்டன் ஆப்லேருந்து நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்றதே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ இதோடு முடியுது. ஸோ சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.